என்ன மூவி பார்த்து என்ஜாய் பண்றோம்னு அப்பாலிக்கா சொல்றேன். மூவி டைம்ல ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சாசேஜை மர்டர் பண்ணி எக் ஓபன் பண்ணி மிஸ்டர் சால்ட் அண்ட் பெப்பரை போட்டு மிக்சிங் பண்ணிட்டு பேன்ல ஆயில் கூட இவனை வச்சுட்டு இன் பிட்வீன் கேப்ல மாமா எக்கையும் ஊத்தி விட்டு கூட மஸ்டர்ட் சாஸையும் போட்டா சாசேஜ் ஆம்லெட் ரெடி. நீங்க மூவி டைமுக்கு என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க ஹாஸ்டல்ல ரீஸ் ஆகி இருக்க தலைவன் லெஜண்ட் படத்தை தான் பார்க்க போறோம். டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, காமெடி வேணுமா காமெடி இருக்கு, சென்டிமெண்ட் அதுவும் இருக்கு. நீங்களும் ஹாட்ஸ்டார் அக்கௌண்ட் வச்சிருக்க உங்க ஃப்ரெண்ட கீழே டாக் பண்ணிட்டு பாஸ்வேர்டை கேளுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சாப்பாடு